என்னது ஒரு ஸ்கேட் போர்டை எடுத்துட்டு இந்த மாதிரி கீழே குதிச்சுட்டு போட்டு அதில் போய் முட்டுன்னு முட்டிக்கிட்டே வந்துட்டு இறங்கிட்டு மேலே போய் ஏறி குதிச்சா பறக்குறானா? நம்ப முடியலையே. சரி வாங்க இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போமா? ஃபஸ்ட்டு என் ஃப்ரெண்டையும் கூப்பிட்டு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு குதிச்சு ஸ்கேட் போர்டை ஆன் பண்ணி பார்ப்போம். ஐயா எனக்கு பக் ஆயிடுச்சுங்க. ஸோ சாரி. வாங்க நம்ம இப்போ சாதாரணமாக ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸ்கேட் போர்டு வந்து ஸ்கேட் போர்டை போட்டுட்டு கீழே குதிக்காமல் வந்து அதில் மட்டும் போய் முட்டிட்டு இருக்காதான்னு பார்ப்போம். வாங்க டேய் இதை இறங்கிக்கிறேன். என் ஃப்ரெண்டு பைப்பில் சொல்லி கொடுத்தா அவனுக்கு பண்ணவே தெரியல. பக் ஆயிடுச்சு. நானும் எவ்வளோ நினச்சினேன் பக் ஆயிடுச்சு. இப்போ அதனால கீழே இறங்கிடுவோம். கீழே இறங்கிட்டு அதில் போயிட்டு இப்போ திரும்பி முட்டோம். சீக்கிரம் வா சீக்கிரம் வா சீக்கிரம் வா சீக்கிரம் வா சீக்கிரம் வா சீக்கிரம் வா சீக்கிரம் வந்துடுச்சு. இப்போ போட்டு தள்ளுவோமா? அதை ஆன் பண்ணிட்டோம். ஸ்பீடாக வரும். ஆன் பண்ணிட்டு ஓடுறா ஜுத்தலை கட்டலை. இப்போ பாருங்க. இப்போ நம்ம பண்ணி பார்க்கலாமா? அடடா ஒர்க் ஆகுதுங்க. அந்த இதில் கீழே குதிக்காம அப்படியே இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் கொடுத்துருங்க. எக்ஸ்பெரிமெண்ட் ஒர்க் ஆகுதுங்க. அப்படியே நம்ம சேனல்